இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வந்து ஹேண்ட் ஃபீடிங் எடுக்கணும். ஆமாங்க, ரிங்கோட சிக்கிங். இது வயலட் மாஸ்க்குங்க, மாஸ்கனுடைய குட்டி இதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் நம்ம எடுத்து ஹேண்ட் டைம் பண்ணிக்கலாம். அதாவது ஹேண்ட் ஃபீடிங் கொடுத்து நம்மளே ஃபீட் கொடுத்து பண்ணணும்னா நம்ம கூடயே அட்டாச்சாக நம்ம வீட்டில் இருக்குங்க. நல்லா விளையாண்டுட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ட்ஸ் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். அண்ணங்கிட்ட தெளிவான விளக்கம் கேட்போம். வணக்கங்கண்ணா. வணக்கங்க. நம்ம அட்ரஸ் எங்கேங்கண்ணா இருக்கு? நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அழகுமலை கிராமங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டரில் இருக்குங்க நம்ம ஃபார்மு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நம்ம என்னென்ன பேர்ட்ஸ்னா பண்ணிட்டு இருக்கிறோம்? மெயினாக ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காக்டெயில் கன்னியூருக்கு வந்து தனி ஃபார்ம் இருக்குது. அது போக வந்து ஜாவா ஃபின்ச்சஸு, அப்புறம் பஜ்ஜீஸு, ஹெலிகாப்டர் பஜ்ஜீஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் இருக்குங்க. எல்லாமே கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறீங்கண்ணா, பார்க்கலாமாங்கண்ணா? பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஜாவா ஃபின்ச்சஸுங்க. ஜாவா ஃபின்ச்சஸில் வந்து நம்மகிட்ட ஒரு 4 பேர் இருக்குது. இது என்ன பேருங்கண்ணா? இப்போ இது பஜ்ஜீஸுங்க. ஓகே ஓகேங்க. பஜ்ஜீஸ் இதில் வந்து ஒரு 3 பேர் இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாம் சும்மா ஒரு ஆசைக்காக வச்சுருக்கேங்க. மெயினாக பண்ணுறது ஆஃப்ரிக்கன். இது பார்க்க லவ் பேர்ட்ஸ் மாதிரியே இருக்குதுங்க. லவ் பேர்ட்ஸ்க்கு இது பெரிய சைஸாக இருக்குங்க. ஓகே ஓகேங்க. இது என்ன பேருங்க ப்ரோ? இது பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் பஜ்ஜீஸுங்க. ஹெலிகாப்டர் பஜ்ஜீஸ். ஆமாங்க. அது முதுகில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாதிரி, முதுகில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாதிரி இருக்குங்க 2 பக்கமே. ஆமாம்மா, நான் ஏதோ சண்டை போட்டனால அப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சேங்க. இல்லைங்க, நேச்சுரல் பர்த் எப்படி தான் இருக்கு? ஆமாங்க. அதுக்கு தான் ஹெலிகாப்டர் பஜ்ஜீஸ் பேருங்க. பார்க்கலாங்க. சிக்ஸ் இருக்கும் போலங்க. எக் வச்சிருக்குங்க. ஓகே சூப்பர். ப்ரோ இது வந்து காக்டெயில் தானுங்க? ஆமாங்க, காக்டெயிலில் வந்து லூட்டினோ பைடுங்க. ஓகே ஓகேங்க. இது பிரைஸ் என்னங்க ரேஞ்ச் வருதுங்க ப்ரோ? பிரைஸ் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 2500 நம்மகிட்ட இருக்குங்க. அதுலேருந்து அப்புறம் மேக்ஸிமம் ஒரு 20,000 வரைக்கும் இருக்குங்க. ஓ, இதில் 20,000 வரைக்கும் இருக்குங்க? ஆமாங்க. ஓகே. இது என்ன பேருங்க ப்ரோ? இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் கன்னியூரில் பேர்லி கன்னியூர்னு சொல்லுவாங்க. பச்சைக்கிளி மாதிரியே இருக்கு. ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இறங்கின குட்டிங்க. இது 3 குட்டி இருக்குங்க. பேரண்ட் அந்த சைடு இருக்கு. இப்போ நான் வீடியோ பார்த்துட்டு கேட்டாலும் நீங்கள் அவைலபிள் இருக்குங்களா? இதில் 3 குட்டி அவைலபிள் தாங்க. இது ஓகே ஓகே சூப்பர். இன்னும் டிஎன்ஏ போடாமல் இருக்குங்க. நம்ம டிஎன்ஏ போட்டு வேணாலும் தரலாம். ஓகே ஓகேங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்து வந்து பேர்லி கன்னியூருங்க. இப்போ 2வது இது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்மால் கன்னியூரில் பைனாப்பிள் கன்னியூர்னு சொல்லுவாங்க. இது ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கிரீன் கன்னியூருங்க. ஸ்மால் கன்னியூர்லேயே ப்ளூ கிரீனுங்க. ஆமாங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பேர்லி கன்னியூருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் 3 குட்டி பார்த்தோம் இல்லைங்களா, இதனோட தாங்க அது. இது பேரண்ட்டுங்க. அதுலேயே மேலேயுமே ஒரு பேரண்ட் இருக்கு. நம்ம பேர்லி கன்னியூர் வந்து இங்கே 2 பேரண்ட் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ எல்லோ சைடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ளூ கிரீன் பார்த்தோம், அதுலேயே வந்து இது ப்ளூ எல்லோ சைடுங்க. இது வந்து ப்ளூ கிரீனும் ப்ளூ எல்லோ சைடும் கலந்து இருக்குங்க. இது ஒரு அது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட காக்டெயிலில் அல்பினோல க்ரீம் கிறிஸ்ட் இருக்குங்க. அது வந்து பேர்ல் பைடுன்னு சொல்லுவாங்க. பியூர் அல்பினோ அடுத்து இருக்கு பாருங்க. இப்போ எல்லாமே ப்ரீடிங் நிப்பாட்டி இருக்கோம். இப்போ நவம்பர் டிசம்பர் வந்து நம்ம ப்ரீடிங் நிப்பாட்டிடுவோங்க. ஜனவரியில் தான் ப்ரீடிங் போடுவோம். இப்போல்லாம் ஃபீமேல் ஒன்றா இருக்கும், மேலில் தனித்தனியாக பிரித்து போட்டுருவோங்க. சரிங்களா, கீழே இருக்கிறதெல்லாம் மேலுங்க. இதெல்லாம் ஆமாங்க. ரொம்ப குறும்புனது போல. ஆமாங்க. இது என்ன கலருங்க ப்ரோ? இது ஃபான் ஒயிட் ஃபேஸ்ங்க. இந்த கலருங்க ப்ரோ? இது பார்த்தீங்கன்னா லூட்டினோ பைடுங்க. இதில் வந்து இப்போ இது மட்டும் குட்டி இருக்குங்க, 3 குட்டி. இது என்ன கலருங்க? இது வந்து ஒயிட் ஃபேஸ் கிரே. ஆனால் இது எல்லாமே சேல்ஸுக்கு இருக்கும். இதெல்லாம் பேரண்ட்டுங்க நம்மகிட்ட.
இது சிக்கு ப்ரீடிங் போட்டதுக்கப்புறம் சிக்கெல்லாம் சேல்ஸ்க்கு வருங்க. ஜனவரிக்கு மேலே தான் ப்ரீடிங்கே போடுவோம். இப்போ காக்டெயில் வந்து கொஞ்சம் சிக் கம்மியாக தான் இருக்கும். இதுக்குன்னே தனியாக ஃபார்ம் இருக்குங்க நம்மளுது. காக்டெயில் கன்னியூருக்குன்னே தனியாக ஃபார்ம் இருக்கு. அங்கே இப்போ கொஞ்சம் சிக்ஸ் இருக்குங்க. நம்ம இப்போ காக்டெயில் பார்த்துட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்கு. அதை நம்ம பார்த்துடலாங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ரிங் வெரைட்டி நான் ரிங் ரெண்டுமே இருக்கு. இதெல்லாம் வந்து சிக்ஸுங்க, நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்த சிக்ஸுங்க. இதெல்லாம் சேல்ஸ்ங்களா? சேல்ஸ்க்கு தாங்க. பிரைஸ் வந்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1000ல இருந்து இருக்குது. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு 50,000 வரைக்கும் இருக்குங்க. 50,000. ஆமாங்க. கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுங்களா எப்படிங்க? கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுங்க. வேற ஏதாவது கலர் இருக்குங்களா? வேற எல்லாம் உள்ள பேரண்ட் இருக்கு, நம்ம பார்க்கலாங்க. கீழே இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ 3 kgலயே இருக்கு சிக்ஸ். நீங்க பார்க்கலாங்க. இது பாத்தீங்கன்னா செமி அடல்ட் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் ஒரு 6 மந்த்துக்கு மேல ஆச்சுங்க இதுகளுக்கெல்லாம். இது எல்லாமே நான் ரிங் வெரைட்டிங்க. ரிங் வெரைட்டியில சிக்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் இதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மந்த் ஆனது இருக்குங்க நம்ம கிட்ட. பயத்துல எல்லாமே ஒண்ணா எல்லாம் ஒரே இதா போயிடுச்சுங்க. இதுவும் சேல்ஸ் தான். இதுவும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா இதெல்லாம் அடல்ட்டுங்க, ஃபீமேல் மட்டும் இருக்கு. அதெல்லாம் வந்து ப்ரீடிங்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த கலர் பாத்தீங்கன்னா லூட்டினோ ஆஃப்லைன் சொல்லுவாங்க. ஆமாங்க. அது கூட இருக்கிறது இன்னொரு எல்லோ இருக்கு பாத்தீங்களா, அது லூட்டினோ பீச்சுங்க. பாதி தலையை மட்டும் உங்களுக்கு எல்லோ வந்திருக்கும். அது வந்து லாவெண்டர் ஆஃப்லைனுங்க. அது இன்னொன்னு வந்து பைடு இருக்குங்க, கிரீன் பைடுங்க. அது எல்லாம் பயத்துல போய் ஒரே இடத்துல இருக்கும். நம்ம முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாம் பேரண்ட் பார்த்தங்க. இப்போ அதனோட சிக்ஸ் எல்லாம் பார்த்துங்க. இதுல இருக்கிற சிக்ஸ் பார்ப்போங்க. இப்போ ஜாவாவில் இருக்கு ஒரு பேர்ல வந்து பொறிச்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா ஜாவாவில் சிக் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 சிக் இருக்குங்க. ஜாவா ஃபின்ச்சஸ்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில் இருக்குங்க ஒரு பேரில். அது எல்லாமே ரெஸ்ட் விட்டுருக்குங்க. இந்த ஒரு பேர் மட்டும்தான் சிக் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிக் இருக்குங்களா? 3 குட்டி இருக்குங்க. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் ஃபுல்லாகவே ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் மட்டும்தாங்க. இந்த ரூமில் ஒரு 32 பேர் இருக்குங்க. இந்த ரூமில் இதை நாங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதுங்க. இதில் வந்து நம்ம சிக்ஸ் எடுத்தால் நீங்கள் அந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க? ஆமாங்க. இதுலேருந்து வர சிக்ஸ் தான் நம்ம அப்ளை பார்த்து இல்லைங்களா, அதில் வந்து சிக்ஸ் தனியாக செப்பரேட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதுலேருந்து ஒரு 2 மாதம் வச்சிருந்துட்டு அப்புறம் சேல் பண்ணிடுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மினிமம் 1000 ரூபீஸ்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது அப்படிதாங்க? ஆமாங்க. கலர் பொறுத்து ரேட்டு மாறுங்க. இப்போ வந்து நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கும், இப்போ வந்து கேரளாவில் இருக்கேன் அந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னா நீங்கள் டெலிவரி பண்ணி தருவீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கேங்க. அது போக கேரளாக்கு பண்ணுறோம், பெங்களூர் அனுப்பிச்சிட்டு இருக்குங்க. அதிகமாக சென்னை பெங்களூர் வந்து அதிகமாக போயிட்டு இருக்குங்க. ஓகேங்க. கேஜில் செட் பண்ணி நீங்களே செட் பண்ணி கொடுத்துருவீங்களா? டிராவல் கேஜில் போட்டு நம்ம பஸ்ஸில் கொடுத்துருவோங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கஸ்டமர் பார்த்துக்கணும். அது என்ன சார்ஜ் வருதோ அவங்க பஸ்ஸுக்கு வந்து அவங்க கொடுத்துடணும். நம்ம டிராவல் கேஜில் போட்டு நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வளர்க்குறதுக்கு வந்து வில்லிங் இருக்கு, ஆனால் வந்து எனக்கு எப்படின்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படின்னு கைட் பண்ணி தருவீங்களா? அது நம்மளுக்கு தெரிஞ்சு நாங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கிறோமோ அதை நாங்கள் சொல்லிடுவோங்க. என்ன பண்ணுறது எல்லாமே என்ன டவுட் எப்போ வேணால் கேட்கலாங்க. நம்ம கேட்டிங்கன்னா கண்டிப்பா என்னென்ன டவுட் கிளியர் பண்ணலாம். பாத்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பெட் மாதிரி வந்து எனக்கு ஹேண்ட் ஃபீடிங் பண்ற மாதிரி வேணும், அந்த மாதிரி வேணும் ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி சிக்ஸ் நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க? ஹேண்ட் ஃபீடிங் சிக்கா கொடுத்துருவோங்க நாங்க. அவங்க கொஞ்சம் வளர்ச்சி பழகிருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நம்ம டைம் பண்ணி கொடுக்க முடியறது இல்லைங்க. இப்ப டைம் இருக்கிறது இல்லைங்க. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க ஃபுல்லா ஒர்க். இது பார்க்கறதுக்கு சரியா இருக்குங்க. அது போக நமக்கு 2 தனி ஃபார்ம் இருக்குங்க. ஆப்பிரிக்கனுக்கும் காக்டெயில் கன்னியும் இருக்கு. அதனால டைம் பண்ணி கொடுக்க முடியறது இல்லைங்க. ஹேண்ட் ஃபீடிங் சிக்கா கொடுத்துடலாம். அது இப்போ பார்த்தீங்கன்னா இது ரிங் வெரைட்டி இல்லைங்க. ரிங் ஃபிஷர் வெரைட்டி.
இதில் பார்த்தீங்கன்னா குட்டி இருக்கு. ம். இப்போ ஹேண்ட் ஃபீடிங் நீங்கள் அப்ளை கேட்டிருந்தீங்க இல்லையா, இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம ஹேண்ட் ஃபீடிங் எடுக்கணும். இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வந்து ஹேண்ட் ஃபீடிங் எடுக்கணும். ஆமாங்க, ரிங்கோட சிக்கிங். இது ஒய்லட் மாஸ்க்குங்க, மாஸ்கனுடைய குட்டி இதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் நம்ம எடுத்து ஹேண்ட் டைம் பண்ணிக்கலாம். அதாவது ஹேண்ட் ஃபீடிங் கொடுத்து நம்மளே ஃபீட் கொடுத்து பண்ணணும்னா நம்ம கூடயே அட்டாச்சாக நம்ம வீட்டில் இருக்குங்க. நல்லா விளையாண்டுட்டு இருக்குங்க. இதில் எத்தனை சிக்ஸ் இருக்குங்க ப்ரோ? இதில் 4 இருக்குங்க. இது ஓரளவுக்கு கொஞ்சம் அடல்ட் ஆகிற ஸ்டேஜில் நீங்கள் சேல்ஸ் பண்ணிடுவீங்களா? இது வந்து நம்ம ஒயிலில் வேணாங்கன்னா இது நெஸ்டட் ஆகி அதே வரைக்கும் 35 நாளில் நெஸ்டட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு 10 நாள் பேரண்ட் கிட்ட இருக்கும். அது போக நம்ம அதுவாக ஃபுட் எடுத்து பழகினதுக்கு அப்புறம் நம்ம 1 மந்த் வச்சிருப்போங்க. இப்போ ஹேண்ட் ஃபீடிங்க்கு கேட்டாங்க அப்படின்னா இந்த சைஸ்லேயே கொடுத்துருவோங்க. இது வந்து பேரண்ட்டுங்க. அது பேரண்ட்டுங்க. இது என்ன சிக்ஸ் ப்ரோ? இது பார்த்தீங்கன்னா கிரீன் வீசர் ஆஃப்லைன் சொல்லுவாங்க. இது வந்து ரிங் வெரைட்டிங்க. நீங்கள் ரிங் வெரைட்டின்னா அப்படி கொஞ்சம் டவுட் கேட்டிருந்தீங்கல்ல, இதுதான் வந்து அந்த கண்ணை சுற்றி இந்த ரவுண்டாக ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதான் வந்து ரிங் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. நான் ரிங் வெரைட்டிக்கு இந்த ஒயிட் வராதுங்க, கண்ணை சுற்றி இந்த ஒயிட் கலரில் வராதுங்க. அது பார்த்தீங்கன்னா நான் ரிங்கு. இது பார்த்தீங்கன்னா ரிங் வெரைட்டிங்க. இது சிக்கு. இது வந்து கிரீன் ஃபிஷர் ஆஃப்லைன் சொல்லுவாங்க இந்த கலரு. இதில் வந்து ரிங் வெரைட்டியில் நிறைய கலர் இருக்கு. அது எல்லா கலருக்குமே இந்த கண்ணை சுற்றியும் அந்த வளையம் வந்துச்சு அப்படின்னா ரிங் வெரைட்டிங்க. ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா எக்லே பண்ணியிருக்குங்க, உள்ள இருக்குங்க. இதுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ப்ரீடிங் அடையில இருக்குங்க. அந்தமாரி ஒன்று வந்து யூவிங் சொல்லுவாங்க கூட, ஒன்று வந்து ஆஃப்லைன், ஒன்று யூவிங் போட்டிருக்கோம். எக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 எக் இருக்குங்க இதில். வச்சு அடையில இருக்குங்க. இது கிட்டத்தட்ட இப்போ வச்சு 15ஆம் தேதி அன்னைக்கு வச்சிருக்குங்க. வெளியே வந்துருச்சு பாருங்க. அதேனா இதுல மேல் வந்து ஃபீமேல் வந்து யூவிங் ஆஃப்லைனுங்க. அது முதுகுல பாத்தீங்கன்னா எல்லோ கலர் வரும். இந்த குச்சியில கொண்டு இருக்கு இல்லைங்களா, ஸ்டிக்ல இருக்கு இல்லைங்க, அது வந்து மேலு. ஆமாங்க. அது பாத்தீங்கன்னா முதுகுல எல்லோ கலர் வந்து இருக்கும், அதுக்கு பேர் யூவிங் சொல்லுவாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு யூவிங்லயும். மேல் பாத்தீங்கன்னா ஆஃப்லைனுங்க, ஃபீமேல் யூவிங் ஆஃப்லைன். ஃபீமேல் மேலுங்க. அது கம்பியில இருக்க மேலுங்க. ஸ்டிக்ல உட்காந்து இருக்கு பாத்தீங்களா, இப்ப திரும்ப பாருங்க எல்லோ கலர் முதுகுல இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஃபீமேலுங்க. ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா ரிங் வெரைட்டிலேயே மாஸ்க்குங்க. இது ஒயில்டு மாஸ்க்னு சொல்லுவாங்க. இது இதுலயும் பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து ஒயில்டு மாஸ்க்குங்க, இன்னொன்னு பைடுங்க. அந்த டபுள் கலர் வருது இல்லைங்களா, அது பைடுன்னு சொல்லுவாங்க. தலை சுத்தி பிளாக் கலர்ல இருக்கனால ஆமாங்க, மாஸ்க் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இதுலயும் நிறைய கலர் இருக்குங்க. ஒயிட் மாஸ்க் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ப்ளூ மாஸ்க் இருக்கு. இது பேரண்ட்டுங்க. இது ஒன்றும் ப்ரீட் ஆகலைங்க. அடுத்து இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு, ப்ரீடிங் ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் 1 மந்த் ஆகுங்க ப்ரீடிங் போறதுக்கு. இது பாத்தீங்கன்னா நான் ரிங்குங்க. நான் ரிங்ல இதுக்கு பாத்தீங்கன்னா அந்த கண்ணை சுத்தி வளையம் இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து வளையம் இருக்கிற மாதிரி பார்த்தோம். ஆமாங்க. அது ரிங்குங்களா? அது ரிங்குங்க. இது வந்து கட்ட கொஞ்சம் நல்லா வெளிச்சம் இல்லாம இருக்கு. நம்ம இன்னும் வேற கலர்ல வேணா நல்லா காட்டலாங்க. இது பாத்தீங்கன்னா அந்த கண்ணை சுத்தி வளையம் தெரியாதுங்க. இது ஒயிலட் ஆஃப்லைன் ஒன்று போயிடுங்க. அந்த இது அக்ரெசிவா இருக்குமா? அந்த மாதிரி ஏதாவது அதிகமா இருக்காதுங்க. ஆனா அது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா அந்த கண்ணில் வளையம் மட்டும்தாங்க. ஓகே ஓகே. இது பாத்தீங்கன்னா நான் ரிங் வெரைட்டில அல்பினோங்க. பியூர் ஒயிட், கண்ணில் வந்து ரெட் ஐ வருங்க, அல்பினோன்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த கண்ணில் வந்து மாவு பீச்சுங்க. அது இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ரிங் வெரைட்டிங்க. நான் ரிங் கண்ணு வந்து ரெட். கண்ணு வந்து இந்த ஒயிட்டுக்கு மட்டும்தான் ரெட்டா இருக்கும், அல்பினோக்கு மட்டும்தான் ரெட் இருக்குங்க. மற்ற கலருக்கு எல்லாமே பிளாக் ஐ தான். இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரீடிங் பேருங்க. நான் எடுத்து ஃபர்ஸ்ட் எடுத்து ப்ரீட் ஆனதுங்க நம்ம கிட்ட. ஃபர்ஸ்ட் நிறைய ஒரு 5 பேர் பக்கம் வாங்கினேங்க. வாங்கினதுல இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரீட் ஆச்சு.
அது ஒரு இதாக வச்சிருக்கேங்க நான் அப்படியே. சென்டிமெண்டா வச்சிருக்கீங்க? ஆமாங்க. ஓகே ஓகே. இதோட ஏஜ் ப்ரோப்பா? இதுக்கு வந்து இப்போ 7 இயர்ஸ் ஆச்சுங்க. ஓ 7 இயர்ஸ் ஆச்சுங்க. ஆமாங்க. எடுக்கிறதுக்கே வர மாட்டேங்குது ஃபுல்லாக பார்த்து. ஓ இது 7 இயர்ஸ் ஆச்சுங்களா? ஆமாங்க. ஓகே ஓகே. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி இருக்கு. இது ஒரு 3 குட்டி 4 குட்டி வந்துட்டே இருக்குங்க. ஓ இப்போ இதில் 3 குட்டி இருக்குங்க. 3 குட்டி இருக்குங்க. எப்பவுமே 3லேருந்து 4 குட்டி வந்துட்டே இருக்குங்க இதில். இது பார்த்தீங்கன்னா நான் ரிங் வெரைட்டியில் லூட்டினோ பீச்சுங்க, லூட்டினோ பைடுங்க. இது கலர் வந்து நிறைய கேட்பாங்க. இந்த கலருங்க, இந்த எல்லோ கலரு, இந்த க்ரீன். ஆமாம், அது உள்ள முட்டை வச்சுருக்குங்க. ப்ரோ இப்போ எல்லாமே வந்து அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ மேஜர் டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சரிங்க, என்னென்ன பேர்டுக்கு வந்து என்னென்ன மாதிரி ஃபீடிங் கொடுக்குறது அப்படிங்கிறத எல்லாம் மேஜர் டவுட்டாக இருக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுது இப்போ இங்கே இருக்கிறது ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்குங்க. லவ் பேர்ட்ஸ் இருக்கு, சோ பஜ்ஜீஸ் இருக்கு, ஃபின்ச்சஸ், ஸ்மால் கன்னியூர் காக்டெயில், இது எல்லாமே இங்கே இருக்குங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெனை வந்து மெயினாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோங்க. இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்க விரும்புனா சீடு மிக்ஸ் கொடுக்கலாம். தெனைங்கிறது ரெகுலராக நம்ம கேஜில் இருந்தே ஆகணும். அது போக பார்த்தீங்கன்னா ஊற வச்சு கொடுப்பாங்க. கோதுமை, பாசிப்பயிறு, சுண்டல், இந்த மாதிரி ஒரு 10 வகையான தானியங்களை வந்து நாங்கள் ஊற வச்சு கொடுக்குறோம். அது வந்து டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் வந்து நாங்கள் ஊற வச்சு போட்டுருவோங்க. சன்ஃப்ளவர் சீடு அந்த மாதிரிலாம் சொல்கிறேன். அது வந்து அது ஒரு நாளைக்கு, அதாவது சன்ஃப்ளவர் சீடு வந்து ஒரு நாளைக்கு கொடுப்போம். சிக்ஸ் வந்துட்டா சன்ஃப்ளவர் சீடு வந்து கொடுத்துருவோங்க. அது போக வந்து கீரை வந்து டெய்லியும் போடுவோம். வாரத்தில் எப்படியும் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து கீரை போட்டுருவோம். தண்ணி வந்து ரெகுலராக மாற்றணுங்க. அப்போ ஒரு சில பேர் வந்து இந்த கால்சியம் குறைபாடுனால வந்து முட்டை ஓடு வந்து அரைச்சி போடலாம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி அது நாங்கள் போடுறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து கனவா மீன் ஓடு வச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயிட்டா இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது கனவா மீன் ஓடு. அது இன்னொரு ஸ்டோன் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இந்த கால்சியம் சத்துக்கோசரம் வச்சிருக்கேங்க. கீரையிலேயே உங்களுக்கு எல்லாம் கால்சியம் வந்துடும், தெனையிலேயும் உங்களுக்கு அதிக கால்சியம் இருக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக தெனை வந்து மெயினாக நமக்கு வச்சிருக்கணுங்க. தெனை வந்து ரெகுலராக இருக்கணும் கேஜில். அடுத்தது சன்ஃப்ளவர் சீடு வந்து திக் வந்துச்சுன்னா சன்ஃப்ளவர் சீடு வந்து கொடுப்போங்க. ஒரு ஃபர்ஸ்ட் 10 நாள் கொடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அவுட் ஆகி அது நாங்கள் சேல் ஆக வரைக்கும் அந்த ஸ்டிக்ஸ் கொடுத்துட்டே இருப்போங்க. நம்மகிட்ட வந்து ஃபிக்ஸ் வாங்கிட்டு போறவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ஃபாலோ பண்ண எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க? எல்லாம் கண்டிப்பாக சொல்லிடலாங்க. அவங்க தெரியலன்னா நம்ம சொல்லிடலாங்க, சொல்லிடலாங்க. அப்புறம் தண்ணி வந்து டெய்லி மாற்றிடணுங்க. தண்ணி வந்து டெய்லி மாற்றிடுவோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு நாங்கள் மஞ்சள் போட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் துளசி தண்ணி, கற்பூரவள்ளி தண்ணி, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுவும் நம்ம என்னென்ன டவுட் கேட்குறாங்களோ சொல்லிடலாங்க. ஓகே ஓகே, சூப்பருங்க. ஓகேங்க, ரொம்ப அருமையாக கிளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஃபார்ம்லாம் கூட்டிட்டு வந்துட்டு சிக்ஸும் காட்டி நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மறக்காம உங்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் பிளேஸ் பண்ணிடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். மக்கள் யாராவது வந்து டவுட் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணிருங்க. ஓகேங்க, நீங்கள் வீடியோவில் கொடுத்துருங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ண சொல்லிடுங்க. ஓகே ஓகே. அவங்க மெசேஜ் பண்ணாங்கன்னா நாங்கள் பண்ணிடுவோம். ஏன்னா கால் வந்து சப்போஸ் அட்டன் பண்ண முடியாதுங்க. அதனால வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ரிப்ளை பண்ணிக்குவோம். அப்புறம் சிக்ஸ் எல்லாம் வேணுனாலும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்பிச்சிடுவோங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்க்க விருப்பம் இருந்தால் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப தேங்க்யூங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க.